ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு MATHEW'S vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்துட்டு நம்ம ஃபார்ம் மெயின்டைன் பண்ணுறதே கொஞ்சம் இப்போ கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் நம்மளோட பாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த ரெய்னி சீசன் என்ஜாய் பண்ணுறாங்க. நம்மளோட கெய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரெயினுக்கு வந்து பயந்து நம்மளோட ஷெட்டில் வந்து பதுங்கிட்டானுங்க ஆளுங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா காடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெயினில் எப்படா விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அவங்கள விட்டானா ஓடிடுவாங்க. ஸோ நம்ம கீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெயின் என்ஜாய் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ தான் பார்த்துட்டீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய். சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட